ஹலோ வணக்கம். நேற்று இன்று நாளை பை கோகுலன். நேற்று காலை பொழுது இனிதாய் புலர்ந்தது, சோலை முழுதும் பனியால் மலர்ந்தது. இறைவன் சந்நிதியில் இசையும் கேட்டது, கதிரவனும் செவ்வானில் குளித்து எழுந்தது. வானம் பார்த்தது பூமி, மானம் காத்தது சாமி. எண்ணப்பறவை சிறகடித்து பறந்தது, உள்ள கதவை சிதறடித்து திறந்தது. சொன்ன சொல்லை செவி மடுத்து கேட்டது, வண்ணக் கனவை வடிவமைத்து வரைந்தது. காலமும் நேரமும் கனிந்து வந்தது, ஞாலம் முழுதும் படர்ந்து வளர்ந்தது. பேச்சும் மூச்சும் உண்மையை கூறியது, சட்டமும் சமத்துவமும் உரிமை கோரியது. கொற்றவனும் நல்லாட்சி புரிந்தான், கற்றவனும் வல்ல மாட்சி அடைந்தான். விற்றவனும் உரிய உரிமை கொண்டான், பெற்றவனும் நல் உறவு கண்டான். இன்று சுந்தரவதனம் மனக்கண்களில் உழவும், எந்திர புதினம் மடிக்கணிகளில் நிலவும். மெய்பேசும் நாடும் வீடும் நாள் முழுதும் கைபேசியில் மிக கவனம். வாய்ப்பேசாது புலனும் முகநூல் என ஓய்வின்றி மனச்சலனம். காணொளி காட்சி வந்ததும் வானொலி கேட்பது மறந்தது. வான்வழி பயணம் நிறைந்ததும் தரைவழி பயணம் சரிந்தது. காதில் கேட்கும்போது உள்ளம் ஒன்றுபடுது, கண்ணில் பார்க்கும்போது கள்ளம் ஒன்று விடுது, மனம் மட்டுப்படுது. தொலைக்காட்சி தொடர்களில் தலையாகுது அபஸ்வர அனாச்சாரம். களையிழந்து கண்கெட்டு கதைகளில் விளையாகுது வீண் அபச்சாரம். தொற்று கிருமி வந்ததும் வாழ்க்கையில் கற்ற கல்வியும் கை கொடுக்காது, பற்று இல்லாமல் ஈட்டிய செல்வத்தை விற்று பிழைக்கும் நிலை வந்தது. சுற்றம் சுகமற்ற நிலை தந்தது. அதனால் துண்டானது மனம், திண்டாடுது ஜனம். மன்றாடுது தினம், கொண்டாடுது பயம். இதயம் கசங்கி போனது, இமயம் வதங்கி போனது. கலகம் விளைந்து போனது, உலகம் தளர்ந்து போனது. சாலையோரம் மனம் பந்தல் போடுது, மாலை நேரம் தினம் சிந்தை ஓடுது. ஓவியத்தில் உருவம் வேடம் தரிக்குது, காவியத்தில் பருவம் பாடம் நடத்துது. நாளை தொட்டு துளங்கும் வரவுகள், கொட்டி முழங்கும் செலவுகள். ஆட்டம் போடும் மனசாட்சி, விட்டம் தொடும் விளைவாசி. ராமபிரானை உளவார நேசித்த சீதையையும் சந்தேகித்த நாடு இது. மாய கண்ணனை மனதார யாசித்த ராதையையும் சங்கோபித்த தேசம் இது. எனவே இங்கு துன்பங்களும் புதிதல்ல, இன்பங்களும் அரிதல்ல. ஞாலத்தில் நிச்சயம் ஒரு நாள் காலமும் மாறும், கவலைகளும் தீரும், நல் கருத்துகளும் வளரும், மன வருத்தங்களும் தொலையும். சிறு செலவினிலும் தினம் சுகம் நிகழும், வரும் கனவினிலும் தினம் மனம் மகிழும். பாதை மாறும் பயணம், தலையில் போதை ஏறும் கவனம். பாதை மாறும் பயணம், தலையில் போதை ஏறும் கவனம். சந்தர்ப்பம் சூழ்நிலை என்பதெல்லாம் வெறும் மாயை, சங்கோஜம் சங்கடம் கொள்வதெல்லாம் வெறும் தீமை. எண்ணி பார்த்து கொண்டாடுவோம் வரும் நாளை, மன்னிப்போம் மறப்போம் என்பதே தரும் பேரை. வணக்கம். கோகுலன்.